let it bang, bang. Hi friends, Assalamu alaikum. Welcome to Nilofer's mini vlog. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோவும் அதை தொடர்ந்து ஒரு ரெசிபி வீடியோவும் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்க்கெலாம் லைக் போட்டு விட்டுருங்க. இந்த ப்ராடக்டை நான் ரொம்ப நாளாகவே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபைனலாக ஒரு வழியாக வாங்கிட்டேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு மாதமாக கார்ட்டில் ஆட் பண்ணி வச்சுருந்தேன், வாங்கிட்டேன். இது வந்து இண்டஸ் வேலியோட காஸ்ட் அயன் குக்வேர் செட்டு தான். நம்ம அயன் பாத்திரத்தில் சமைக்கும் போது உணவில் இரும்பு சத்து அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அடி பிடிக்காமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரும். ஹெல்தியான ஃபுட் இது மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கணும். நிறைய ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன் நான். இது வந்து ஒரு காம்போ ஆஃபராக வாங்கியிருந்தேன். ஒரு அயன் தவாவும் ஒரு அயன் கடாயும் வாங்கியிருந்தேன். ஏன்னா நம்ம கிச்சனுக்கு இது 2 ப்ராடக்ட் தான் அதிகமாக தேவைப்படுது. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி அயன் கடாய் ஆர்டர் போட்டிருக்கேன், உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோ காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ப்ராடக்ட் தான் இன்றைக்கி நம்மளுக்கு ரிசீவ் ஆச்சு. தவா வந்து கரெக்டாக 30 சென்டிமீட்டர் இருந்துச்சு. அதுலேயும் அப்படி தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, கரெக்டாகவே இருந்துச்சு. இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற சைஸ் தான் இந்த தோசை தவாவும். இந்த கடாயும் சூப்பராக இருக்குது. கடாயில் நம்ம வந்து கிரேவியும் பண்ணலாம், சுக்கா அந்த மாதிரியும் பண்ணலாம். நம்ம கிச்சனில் அதிகமாக நம்ம அது தானே பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நான் இந்த தவாவில் ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு தடுக்கா பேனும் ஃப்ரீ கொடுத்துருந்தாங்க இந்த காம்போ ஆஃபருக்கு. தடுக்கா பேன் ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன், இந்த நான் ஆர்டர் போடலாம், ஆனால் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க அவங்களே. தடுக்கா பேனில் வந்து உட்டன் லிட்டும் கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக இந்த டோட்டல் காம்போவோட ப்ரைஸ் எவ்வளோனா 2510 rupees ஆச்சு. இந்த காம்போவில் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலும் ஒரு தேங்க்யூ கார்டும் கொடுத்துருக்காங்க. நம்மளோட நெக்ஸ்ட் பர்ச்சேஸ் அப்போ இந்த கார்டை யூஸ் பண்ணி, இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணி நம்ம வந்து 10% டிஸ்கவுண்ட்டில் வாங்கிக்கலான்னு அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து கடாயை எப்படி சீசனிங் பண்ணி யூஸ் பண்ணுறது, ஃபஸ்ட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி இது வந்து ப்ரீ சீசன்டு தான், அதனால் நம்ம பெருசாக எதுவும் சீசன் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இது சோப் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அதனால் நானும் அதில் கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி நல்லா ஒரு லிக்விட் டிட்டர்ஜென்ட் போட்டு நல்லா கழுவி கவுத்தி வச்சுட்டேன். அப்புறமா ஃப்ரைட் ரைஸ் சமைக்கலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. நான் வந்து அடிக்கடி எங்கள் வீட்டில் வந்து சில்லி கார்லிக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவேன். அதாவது எந்த சாஸு அஜினமோட்டோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் ஹெல்த்தியாக வந்து பசங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். அது எப்படி நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸை வந்து ஒரு 80% குக் ஆனோன்னே இது போல் ஒரு ட்ரைன் பாத்திரத்தில் போட்டு நான் நல்லா ட்ரைன் பண்ணிக்குவேன். நம்ம நார்மலாக வடிக்கிறத விட இது போல் ட்ரைன் பாத்திரத்தில் போட்டு நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டு இப்படி கிண்டி விட்டு வச்சா சாதம் வந்து சீக்கிரமாக ஆறி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நான் வந்து இந்த ரைஸை வேக வைக்கும் போதே கொஞ்சம் ஆயிலும் விட்டு வேக வைப்பேன். அப்போ தான் ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு வழியாக இந்த பேனை வந்து வாஷ் பண்ணி கழுவி அவங்க சொன்ன மாதிரி எண்ணெய்லாம் தடவி வச்சுட்டேன். எதுக்கும் ஃபஸ்ட்டு கலர் மாறுதான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்காக கொஞ்சம் ஆயில் விட்டு வெங்காயம் போட்டு வதக்கி பார்த்தேன். ஆனால் கலர் மாறவே இல்லை, நல்லா புதுசு மாதிரியே இருந்துச்சு. வெங்காயம் நம்ம நார்மலாக பாத்திரத்தில் சமைக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதனால் நான் மற்ற காய்கறியும் போட்டுக்கிட்டேன். என்னென்ன காய்கறி போட்டேன்னா வந்து பீன்ஸு, கேரட்டு, இது வெங்காயத்தாள் 3த்தையும் ஒரு பிளேட்டில் கட் பண்ணி வச்சு அதை போட்டிருந்தேன். உப்பு போட்டுக்கிட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். ஃப்ரைட் ரைஸுக்கு எப்போயுமே கொஞ்சம் முட்டைகோஸும் போடுவாங்க. அந்த அன்றைக்கி எனக்கு முட்டைகோஸ் கிடைக்கல, அதனால நான் வந்து வெறும் கேரட்டும் பீன்ஸும் வெங்காயத்தாலும் மட்டும்தான் நான் போட்டேன். உங்களுக்கு முட்டைகோஸ் கிடச்சிச்சின்னா நீங்கள் முட்டைகோஸ் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம எந்த சாஸும் யூஸ் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால ஒரு மிக்ஸி ஜாரில் பூண்டும் காஞ்ச மிளகாவும் எடுத்து இது போல் கொரகொரன்னு அரைச்சி போட்டுக்கோங்க. ரொம்ப தூள் மாதிரி அரைக்க வேணாம், இது போல் கொரகொரன்னு அரைச்சி போட்டாவே போதும். அப்புறமா எக்கு ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம எக்கு எப்போயுமே எப்படி ஆட் பண்ணுவேன்னா, இன்னொரு பேனில் தனியாக ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி
ஊற்றி முட்டையை போட்டு நல்லா கிண்டிட்டு இந்த இதில் நான் கொட்டி விடுவேன். ஆனால் இந்த பேன் வந்து நம்மளுக்கு நல்லா குழியாக இருக்குது இல்லையா, அதனால இந்த காய்கறியெல்லாம் கொஞ்சம் இந்த தோசை கரண்டிலே வச்சு ஓரமாக தள்ளி விட்டுட்டு நடுவில் முட்டையை கொத்தி பெப்பரை போட்டு அப்படியே ஸ்பூனெல்லாம் வச்சு கலக்காமல் அப்படியே ஒரு பிளேட்டை போட்டு மூடி விட்டுருங்க. அப்போனா நம்மளுக்கு வந்து 2 பேனில் யூஸ் பண்ணணும்னு தேவையில்லை. இதிலே நம்ம சென்டரில் அந்த முட்டையை ரெடி பண்ணிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நடுவில் தனியாக முட்டை இது போல் வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே கலந்து விட்டால் அது ஒரு மாதிரி பிசு பிசுப்பாயிரும். அதனால் இது போல் தனித்தனியாக ரெடி பண்ணணும். அதுக்கப்புறமா சாதமும் நல்லா ஆறி வந்துருச்சு, நல்லா உதிரியாக. சாதத்தை கொஞ்சம் கொஞ்சம் மொத்தமாக போட்டு கலக்காமல் போடும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கிட்டே இது பண்ணிங்கன்னா மசாலாவும் ரைஸும் நல்லா ஆட் ஆகி நல்லா இருக்கும். இதில் வந்து நம்ம எந்த சாஸும் ஆட் பண்ணல, அஜினமோட்டோ இது போல் எதுவும் ஆட் பண்ணுறதுனால இது வந்து ரொம்ப ஹெல்தி. இது பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். காய்கறி மட்டும் மொதல் நாளே நைட்டு கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ரைஸை வடித்து டக்குன்னு இதை போட்டு கிண்டி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் வந்து இது ஸ்கூலுக்கு கொடுத்து விட முடியாது. இது வந்து நான் ஈவினிங்காக தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பசங்களுக்கு. ஏன்னா இதில் வந்து நான் எக்கு ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால நான் வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாப்பிட்றதுக்காக தான் இதை நான் மத்தியான நேரம் போல் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபைனலாக இது போல் கிண்டி வந்துருச்சு. பெப்பரை போட்டு மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிடலாம். எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. சீக்கிரமாகவே சமையல் ஆயிடுச்சு. நம்ம கிச்சனில் சூப்பரான இந்த ப்ராடக்டை வச்சு அப்கிரேட் பண்ணியாச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்க்கெலாம் லைக் போட்டு விட்டுருங்க. தேங்க்யூ.